சாம்சங் டாப் லோட் வாஷிங் மிஷினு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா மிஷின் ஆன் ஆகலைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் பிசிபி போர்டு கம்ப்ளைண்ட் ஆயிருந்தது. புது போர்டு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம் வித் வாரண்டியோட. இப்போ கரெக்டாக ஒர்க் ஆகுது. தண்ணி ஃபோர்ஸாக வரலன்னு சொல்லியிருந்தாங்க கஸ்டமரு. ஃபில்டரில் அடப்பாயிருந்தது. ஃபில்ட்ரு கழட்டி வாஷ் பண்ணி போட்டதுக்கப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. தண்ணி ஃபோர்ஸாக வருது. வாஷர் ரின்ஸு ஸ்பின் எல்லாமே ஓடுது. சென்னையில் சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த மிஷின் குரோம்பேட் சைடில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.